Hi viewers, ஸோ நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நெக்பேண்டு பிராண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு boAt வந்து ஃபெமிலியரான பிராண்டு தான். இது வந்து நல்லா வந்து எனக்கு ரீச் ஆன மாடலு, நிறைய சேல்ஸ் ஆன மாடலு. Rockerz 238னு உங்களுக்கு ப்ளூடூத் நெக்பேண்டு. ஸோ இதில் இருக்க ஃபீச்சர்ஸ்லாம் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். மேக்னெட்டிக் ஏர் டிப்ஸ் வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் அந்த பேஸ் லெவலில் வந்து நல்லா இருக்கும் இதில். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு IPX5 ஸ்வெட் அண்ட் வாட்டர் ரெசிஸ்டன்ட் இருக்குது. ஸோ இன்ட்ரிகேட்டடு கண்ட்ரோல்ஸ் வித் ஒன் ப்ளஸ் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டு. ஸோ கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.0 உங்களுக்கு லேட்டஸ்ட் இது தான். அண்ட் 10mm டைனமிக் டிரைவர்ஸ் இருக்குது. கால் வைப்ரேஷன் அலர்ட் ஆகும். ஸோ கால் வரும்போது ஃபாஸ்ட் சார்ஜிங் டெக்னாலஜி இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் 20 minutes சார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 4 hours ஆஃப் ப்ளேபேக் டைமு. ஸோ இதோட ப்ளேபேக் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 hours ரேஞ்ச் மேலே தான் இருக்கும். அண்ட் உங்களுக்கு போட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா ரெப்யூட்டடான உங்களுக்கு மாடல் தான் இது. ஸோ இந்த மாடல் வந்து நம்மகிட்ட வந்து 1200 தான். ஸோ வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து நம்மள்ட்ட லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் வருது. இதெல்லாம் வந்து பிராண்ட் வாரண்ட்டி 1 year வந்துடும். நீங்கள் எந்த இதுனாலும் நீங்கள் boAt ஷோரூமில் போயிட்டு கிளைம் பண்ணலாம். நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் அப்டேட்ஸ் பார்க்கணுன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம் கைஸ். தேங்க்யூ.